Hi friends, welcome back to my channel friends. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா காட்பாடியில் கிரியான்ஸ் ஹோம் அப்ளையன்ஸில் தான் நம்ம வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து டிக்ஷன் இது தான் வேணும்னு கேட்டார். ஆனால் இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது, அதனால் நான் இது வந்து வாங்கலை. இப்போ நிறைய இங்கே வந்து எல்லாமே வாஷிங் மிஷின் எல்லாமே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆக்சுவலி ஃப்ரிட்ஜ் வாங்கிறதுக்காக போகணுனால சரி வாங்க ஃப்ரிட்ஜை பார்த்துடலாம். நம்ம இந்த ஃப்ரிட்ஜு தான் நான் வந்து ஃபைனலியாக செலக்ட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். கலர் எப்படி இருக்குது, Whirlpool தான் இது கம்பெனி. எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா ப்ரைஸ் தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, ஸ்பேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே இருந்துச்சு. அதனால் நிறைய ஃப்ரிட்ஜு காட்டினாங்க. அந்த ஃப்ரிட்ஜில் வந்து எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப பிடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா டெமோக்காக வந்தாங்க. வந்து நல்லாவே அவங்க வந்து சில தெரிஞ்சிக்க வேண்டிய டிப்ஸ் எல்லாம் வந்து நிறையாவே அவங்க சொன்னாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்காக அது வரும். நீங்கள் வந்து இந்த ஃப்ரிட்ஜை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கம்ப்ரஸர் ஒன்லி பேக் சைடில் கம்ப்ரஸர் இருக்குது. அதுக்கு மட்டும் உங்களுக்கு 10 வருஷம் வாரண்டி தந்துருக்காங்க. மற்ற பார்ட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸிவாக பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி தந்துருக்காங்க. உங்கள் புக்கிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க 9+1 மென்ஷன் பண்ணியிருக்காங்களே. 1 இயர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்ப்ரஸிவ் எல்லாமே கவர் ஆகும். அந்த வாரண்டி பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி கேபினட் மாரி வருது இல்லை, இது வந்து வராது. ப்ளஸ் இந்த கேஷ் கட் வராது, காமன் தான் இருக்கும். 1 லேக்கில் ஃப்ரிட்ஜ் வாங்கினா கூட அவங்களுக்கும் தர மாட்டாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு தடவை ஹாட் வாட்டர் வச்சு நார்மல் பனியன் கிளாத்தில் துடைச்சிடுங்க. மந்த்லி ஒரு தடவை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், எந்த இஷ்யூ ஆகாது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டு. நம்ம ஐஸ் கியூப் வேணும்னா அழகாக நம்ம இதை எடுத்துகிட்டு கோகனட் வாட்டர் இல்லை நார்மல் வாட்டர் ஃபில்லப் பண்ணிவிட்டு மறுபடியும் அழகாக சென்டராக போட்டு, ஸோ நம்மளுக்கு தெரியும் நார்மலாக ஐஸ் ரெடி ஆகிடுச்சுன்னா அழகாக ஒரு ஷேக் பண்ணி இது விட்டிங்கன்னா இதில் எல்லாமே குட்டிக்கும். ஸோ நீங்கள் எடுத்து ஃபேமிலியோ இல்லை வந்து ரிலேட்டிவ் யாருனா வந்தால் கூட அந்த டைமில் நீங்கள் ஜூஸ்லாம் போட்டு குடிச்சிக்கலாம். எங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் தந்துருக்காங்க. மினி ஃப்ரீசர், நார்மல், டீப் ஃப்ரீசர், சம்மர் சில்லுன்னு. மினி ஃப்ரீசர்னால் ஸோ ஃப்ரீசரை வந்து மினி ஃப்ரீசராக கன்வெர்ட் பண்ணது தான். எப்பவுமே நீங்கள் நார்மல் தான் வந்து வச்சு யூஸ் பண்ணணும். ஏன்னா நார்மலில் யூஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு கூலிங் ஒரே ஈவனாக இருக்கும். ஸோ இந்த டீப் ஃப்ரீசர் சம்மர் சில்லாம் இருக்குது, நம்மளுக்கு தேவைன்னா தான் நம்ம வச்சுக்கிறோம். சப்போஸ் நீங்கள் வந்து மார்னிங் ஒரு சிக்கன், மட்டன் இல்லைனா கேக்கு அதுமாரி வாங்கி வைக்கிறீங்க, கிடக்கூடாதுன்னா டீப் ஃப்ரீசர் வச்சுட்டிங்கன்னா ஸோ அப்படியே நம்ம அந்த பொருளை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறோம், ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். நம்ம இப்போ வைக்கிறோம், மார்னிங் வைக்கிறோம், ஈவினிங் 4 o'clock எடுத்து யூஸ் பண்ணிட்டுனா எடுக்க போகிறோம்னா எடுத்துகிட்டு எப்பயும் போல் நார்மலில் வச்சிடணும். ஓகேவா? இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணதுக்காக தான். மறுபடியும் நார்மல் திருப்பினா தான் கீழே ஃப்ரிட்ஜ் ஏரியாவில் ஒரு ஈவனாக நம்மளுக்கு கூலிங் போகும், இல்லைனா போகாது. மற்றபடி மேலே வந்து ஐஸ்கிரீம், சாக்லேட் அதுமாரி வச்சுக்கோங்க. கீழே சிக்கன், மட்டன் அதுமாரி நான் வெஜிடேரியன் வச்சுக்கோங்க. இங்கெல்லாம் பாட்டில்ஸ் தான், நார்மலாக ஜூஸ் பாட்டில்ஸ். இந்த ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டு இவ்வளோ தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட். இது நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ண சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட் தான். கொஞ்சம் நம்மளுக்கு பெருசாக தந்திருக்காங்க. ஃப்ரூட்ஸ் ஏரியாவும் தனியாக தந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் ஐட்டம் இதில் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா டெய்ரி ஃப்ரெஷ்னு இருக்குல்ல, டெய்ரி ஃப்ரெஷ்னால் மில்க், கர்ட், பன்னீர், பட்டர், ஸோ அதுமாரி நம்ம வச்சு யூஸ் பண்ணது தான். இதெல்லாம் எல்லாமே அட்ஜஸ்டபிள் தான். அந்த அட்ஜஸ்டபிள் எப்படின்னா இப்படி மேலே தகுந்த மாதிரி இப்படி ஷேக் பண்ணி உள்ள இடத்துலையேப்பா இப்படி பண்ணிங்கன்னா கீழே இறங்கும். ட்ரெயின் மாரி மேலே தூக்கி பார்த்தீங்கன்னா இப்படி இறங்கும். மறுபடியும் மேலே ஏற்றி இப்படி வச்சுக்கலாம். ஸோ அட்ஜஸ்டபிள் தான். நம்ம வேணும்னா நீங்கள் மேலே தூக்கி செட்டாக விட்டுட்டு கீழே வச்சுக்கலாம். இது 3மே அட்ஜஸ்டபிள், இது 2மே. இது ஃப்ரூட்ஸ், இது வெஜிடபிள். நீங்கள் தனித்தனியாக பிரித்து வைக்க 2 கம்பார்ட்மெண்ட்டாக தந்திருக்காங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக கவர் இல்லாமல் அப்படியே கூட நீங்கள் தனியாக வைக்கலாம். இதை க்ளீன் பண்ணுறதா இருந்தால் எப்படி க்ளீன் பண்ணதுன்னா நீங்கள் அப்படியே தான் தொடச்சி தான் எடுக்க முடியாது. ஆமாம், எதுவுமே எடுக்கக்கூடாது. இதெல்லாம் வராது. ஆமாம், ஃபுல்லாகவே லாக்கிங்ஸ், இது எடுக்க முடியாது. நார்மலாக நீங்கள் நார்மல் ட்ரை ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணிட்டு நார்மலாக ஈர துணியை நனைச்சி புழிஞ்சிட்டு அழகாக வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் ஈரமேல துணியை வச்சு ஒன்ஸ் ஒரு தடவை தொடச்சிக்கலாம். கேஸ் கட்டை மட்டும் நார்மலாக மந்த்லி ஒரு தடவை தொடச்சிக்குங்க. மற்றபடி இது பாட்டில்ஸ் ஏரியா தான். நார்மலாக தெரியும் வச்சு யூஸ் பண்ணி. இது எக்கு நார்மலாக நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம், எவ்வளோ வெயிட் வேணுமோ யூசேஜுக்கு அதுமாரி வச்சுக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட பவர் இல்லை, பவர் வந்து இதை சொல்லிவிடுவேன். இது ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பவர் 7 இருக்குல்ல, 2 செகண்ட் இப்படி அழுத்தி பிடிச்சின்னா லாக் ரிலீஸ் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா 7 வரையும் ரெஃப்ரிஜரேட்டர் கூலிங் வந்து 7 பாயிண்ட் தந்துருக்காங்க நம்மளுக்கு. நீங்கள் வச்சு யூஸ் பண்ணும்போது 4, 5 வச்சு யூஸ் பண்ணுங்கள். கூலிங் பத்தலைன்னா 6, 7 போங்க, இல்லைனா 4 வச்சு யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் கூலிங் கம்மியாக இருக்குன்னா
இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது தொட்டிங்கன்னா 5 மாறும். இது டவுனு, இது அப்பு. இப்போ கரண்ட் இல்லை இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் 2 செகண்ட் அழுத்தி பிடிச்சினா ராக் ரிலீஸ் ஆகிடும். ஆன் பண்ணாலே தானே அது ஆன் பண்ணாமலே இங்கே வந்துடும் மேடம். நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 2 செகண்ட் அழுத்தி பிடிச்சிங்கன்னா சரி லாக் ரிலீஸ் ஆகும். 2 செகண்ட் டச் பண்ணால் லாக் ரிலீஸ் ஆகும். இங்கே பாயிண்ட் வரும் 4-3ன்னு. நீங்கள் ஈவனாக பார்த்தீங்கன்னா 4-5 யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இன்னும் கூலிங் வேணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் 6-7. மற்றபடி வேறு எந்த கண்ட்ரோல். இந்த கன்வெர்ட் மோட்னு இருக்குல்ல, ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜியாக கன்வெர்ட் பண்ணது தான். இந்த அழுத்தி பிடிச்சிங்கன்னா லாக் எடுத்துகிட்டு அழுத்தி பிடிச்சிங்கன்னா இங்கே சென்ட்ரல் லைட் எரியும். அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் வந்து ஃப்ரிட்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். ஆமாம், லைட் எரிஞ்சா. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் ஃப்ரீஸ் ஆகிறதுலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். ஒரு 100% கூலிங் வருதுன்னா ஒரு 75% தான் கூலிங் வரும். ஸோ ஃப்ரிட்ஜு கம்பார்ட்மெண்ட் மாதிரியே இருக்கும். வேணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கேட்குற ஃப்ரிட்ஜுக்கே உங்களுக்கு வேலை கிடையாது. தந்துருக்காங்க கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. இல்லைனா அகைன் ரிமூவ் பண்ணுறது மறுபடியும் 2 செகண்ட் அழுத்தி பிடிச்சிங்கன்னா லைட் ரிமூவ் ஆகிடும். இங்கே மட்டும் பாயிண்ட் செக் பண்ணிக்கோங்க, இதை அழுத்தி 4ல் இருக்கா 5ல் இருக்கான்னு. வேணும்னா நீங்கள் ரொம்ப ஸ்டோரேஜே பண்ணல, ஸோ இவ்வளோத்தும் வேணும்னா 1-2 கூட மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதை வச்சு டவுன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இங்கே வந்து இன்டெலிஜென்ஸ் சென்சார்னு இருக்குல்ல, அது என்னன்னா நம்மளுக்கு கூலிங் வந்து ஒரே ஈவனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டவர் நம்ம எங்கே போனாலும் டவர் கிடைக்கிது இல்லை, ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை, நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். இது இருக்குல்ல, இதான் மதர் போர்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகவே இருக்கும். பின்னாடி இருக்கு தெரியாது, லைட் வச்சா தெரியும். கீழே அந்த கையில வச்சு அங்கே இருக்கு தெரியுது இல்லை மேடம், வெளில அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். எப்படி சொல்கிறதுனா ஒரு சேம் தான், நம்மளோட ஃப்ரிட்ஜ் மாதிரி தான், ரெஃப்ரிஜிரேட்டர் தான் பாருங்க. இதுமாரி 4 வருஷம். இது பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் லோ மாடலு. அதுலேயும் போர்டு வரும். ஏன்னா இப்போலாம் வந்து ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்க. மந்த்துக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வரும் கம்பெனி சைட்லேருந்து. நீங்கள் வந்தாங்கன்னா அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு சப்போஸ் கேஸ் ஷோக் ஆகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பாயிண்ட் குறைஞ்சிதுன்னா ரீஃபில் பண்ணி தருவாங்க. ஆக்சுவலாக நம்மளுக்கு 1 இயர் தான் வாரண்டி தந்துருக்காங்க மேடம். நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணது தான் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்ஸ்டாலேஷன் பேரில் நல்லா ஒரு ஆஃபர் தருவாங்க. அந்த புக் எடுத்தாங்க காமிக்கிறோம். ஒரு 1 வீக் ஆகுதுன்னா 1 வீக்கு ரன்னிங்லேயே இருக்கும். லோவாக செட் பண்ணிட்டு உள்ள மினி ப்ரெஷராக கன்வெர்ட் பண்ணிட்டு லோவாக செட் பண்ணிட்டு நீங்கள் தான் ஸ்டெபிலைசர்லாம் போட்டிருக்கீங்க. ஃப்ரிட்ஜை நீங்கள் 2 days ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ஆயில் இருக்குல்ல, அது ரொம்ப ஹீட் ஆகி அப்படியே கூல் ஆகிருக்கும். நீங்கள் டக்குன்னு வந்து ஆன் பண்ணும்போது அது பம்பிங் உடனே ஆகணும், கேஸ் ஸ்ட்ரோக் ஆகும். அதுதான் ரீசன். ஆமாம், அந்த ஃபயர் ஆகிறதுக்காக. நீங்கள் அப்படியே ரன்னிங்கில் இருந்தால் எந்த இஷ்யூவும் ஆகாது ஃப்ரிட்ஜை பொறுத்தவரை. நீங்கள் 1 வீக் யூஸ் பண்ணிட்டு இப்போ சப்போஸ் ஒரு 1 day ஃபுல்லாக கரண்ட்டே இல்லாத இருக்கு, அப்போ அந்த டைமில் என்ன பண்ணலாம்? அது ரொம்ப இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து 6 month பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஆன் பண்ணுவாங்க. அதுமாரி தான் நீங்கள் 2 days 3 days 1 weekஸ்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஆன் பண்ணாமல் இருந்தால் இன்னும் லைஃப் எக்ஸ்டெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். சரி, வந்த உடனே ஆன் பண்ணிக்கோங்க. கண்ணை வந்து ஆன் பண்ணிவிட்டு எல்லாமே நார்மல் தான் செட் பண்ணியிருக்கு. இங்கே மட்டும் நீங்கள் பாயிண்ட் செக் பண்ணிங்க. 2 செகண்ட் இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா லாக் ரிலீஸ் ஆகிட்டு இங்கே பாயிண்ட் வரும். என்ன இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அதெல்லாம் டவுன் பண்ணிக்கலாம். மற்றபடி ஒன்றும் இல்லை. இதில் தான் உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்குது. உள்ள ஃப்ரீசர் கண்ட்ரோல், அங்கே ஃப்ரிட்ஜோட கண்ட்ரோல் இது, டோட்டல் கண்ட்ரோல் இது.